ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம மார்னிங் டிஃபன் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி, தக்காளி கார சட்னி, தேங்காய் போட்டு கடல சட்னி. இதுதான் இன்றைக்கான டிஃபன். ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிஃபோர் மேரேஜ் எனக்கு இட்லிலாம் ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. பட் இப்போலாம் பழகிக்கிட்டேன். தக்காளி அந்த கார சட்னியும் கடல சட்னியும் சேர்த்து சாப்பிடும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த காம்பினேஷன் இப்போலாம் ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.